வேசாலையின் மாநாட்டு திடலில் 85க்கும் மேற்பட்ட தாவேக தொண்டர்கள் மயக்கமடைந்திருக்கிறார்கள். இதுகுறித்தான விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மாணிக்கம். 85க்கும் மேற்பட்ட தாவேக தொண்டர்கள் மயக்கமடைந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறதா? அங்கு எத்தனை மருத்துவ குழுவினர் தயார் நிலையில் இருக்கிறார்கள்? மாணிக்கம், தாவேகாவினுடைய மாநில மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் பொழுது அங்கு வரக்கூடியவர்களுக்கான அத்தியாவசிய அடிப்படை தேவைகளையும் ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக இந்த மாநாட்டில் மட்டும் 350 மருத்துவ குழுவினர் அடங்கியிருக்கிறார்கள். அதாவது வெவ்வேறு இடங்களில் முகாமிட்டிருக்கக்கூடிய அந்த மருத்துவ குழுவினர் மொத்தம் 350 நபர்கள் இருப்பதாகவும் 25 ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் காலையிலேயே விஜய் அவர்கள் அந்த மாநாட்டில் ரேம்ப் வாக்னு சொல்லக்கூடிய அளவுல நடுவில் சென்று தொண்டர்களை பார்த்து கையசைப்பதற்கான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதை அறிந்து கொண்ட தொண்டர்கள் அந்த ரேம்ப் வாக் நடைபெறக்கூடிய பகுதிக்கு அருகிலேயே தங்கி இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் முன்கூட்டியே, அதாவது அதிகாலையிலேயே அந்த மாநாட்டு திடலுக்குள்ளாக அனுமதியின்றி உள்ளே நுழைந்துட்டார்கள். அந்த நுழைந்த காட்சியை நம்ம காலையில் பார்த்திருந்தோம். இந்த சூழல்ல காலையில் உள்ள நுழைந்ததிலிருந்து தற்போது வரையிலும் அதே இடத்துல உட்கார்ந்துருக்கூடிய நிலையில கடுமையான அந்த வெயிலின் தாக்கத்தின் காரணமாக பலர் மயக்கமடைஞ்சு வராங்க. ஒரு ஆண் ஒரு பெண் காவலர் உட்பட 85க்கும் மேற்பட்டவர்கள் இந்த வெயில் தாக்கத்தினால் மயக்கமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பா இப்போ விக்கிரவாண்டியில 33 டிகிரி செல்சியஸ் என்ற அளவுல வெயில் இருக்கிறது. தற்போது இந்த வெப்பங்கிறது இது இயல்பான வெப்பநிலை. இந்த வெப்பநிலையை விட அங்கு உணரக்கூடிய வெப்பம் அதிகமா இருக்கும் என்ற ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அங்கு காற்றில் ஈரப்பதம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு டீஹைட்ரேஷன் சொல்லக்கூடிய நீர் சத்து குறைந்து இந்த மயக்கம் நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்காக அவர்களுக்கு ஏற்கனவே இதை கணித்து முன்கூட்டியே பல்வேறு இடங்கள்ல இந்த மருத்துவ முகாம்களானது அமைக்கப்பட்டிருக்கிறது. 350க்கும் மேற்பட்டவர்கள் இந்த மருத்துவ முகாம்ல பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அப்படி பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மருத்துவ முகாம்களுக்கு ஆங்காங்கே மயங்கி விழக்கூடியவர்களை உடனடியாக அழைத்து சென்று அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை வழங்கப்படுகிறது. அதே போன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்க தேவை இருக்கக்கூடியவர்களை ஆம்புலன்ஸ் மூலியமாக அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளுக்காக 25 ஆம்புலன்ஸ்கள் அந்த மருத்துவ முகாம்கள் அருகிலேயே ஏற்கனவே நிக்க வைக்கப்பட்டிருந்தது. இது மட்டும் இல்லாம அந்தந்த பார்க்கிங்லயும் மருத்துவ முகாம்களும் அதே போன்ற ஆம்புலன்ஸ்களும் முன்கூட்டியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழல்ல தான் 85க்கும் மேற்பட்டவர்கள் தற்பொழுது மயக்கமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மாநாடு தொடங்கப்படக்கூடிய நேரம் 4 மணி என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது கூட்டம் கட்டுக்கடங்காமல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இதன் காரணமாக முன்கூட்டியே 3 மணி அளவுல இந்த மாநாடு தொடங்கும் என்ற ஒரு அறிவிப்பை தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த மயக்கமடைகளுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து வண்ணம் இருக்கிறதுனால அவர்களுக்கு தேவையான தண்ணீரை கொடுப்பதற்கு ஏற்கனவே அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியில தண்ணீர் கொடுப்பதற்கான ஏற்பாடாக 3 கிலோமீட்டர் சுற்று அளவிற்கு ஆங்காங்கே தண்ணீர் வைக்கப்படும் என ஏற்கனவே தாவேக மூலமும் சொல்லப்பட்டிருந்தது. அதே போன்று தண்ணீரும் சில இடங்களில் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் வைக்கப்பட்ட தண்ணீர் போதுமான அளவாக இல்லை. அதாவது ஒரு இடத்துல வைக்கப்பட்ட டேங்க்ல இருந்து தண்ணீர் எடுக்கப்பட்டது பிறகு அது மீண்டும் ரீஃபில் அதை திருப்பி அந்த டேங்க் தண்ணீரால் நிரப்பப்படுறதில்ல. இதனால் தண்ணீர் கிடைக்காம பலர் அவதிப்பட்டிருந்த நிலை இருந்தது. குறிப்பா இந்த மாநாட்டத்திற்குள்ளாக முன்கூட்டியே வந்து அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு உணவு தண்ணீர் என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்கிறது. அவர்களை தொடர்ந்து அங்க பகுதியில் இருக்க வேண்டாம், மாநாடு தொடங்க நேரத்தில் வரலாம் அல்லது அங்க இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி சென்று வரலாம் என்ற ஒரு அறிவுறுத்தல் அங்க இருக்கக்கூடிய தனியார் பாதுகாவலர்கள் பவுன்சர்கள் கொடுத்த போதும் கூட அதை பொருட்படுத்தாம அந்த வெயிலேயே அவர்கள் உட்கார்ந்திருந்தாங்க. வெயிலினுடைய தாக்கத்தை தாங்க முடியாம தாக்கு பிடிக்க முடியாம அந்த உட்கார்ந்து இருக்கக்கூடிய சேரையே தலைக்கு மேல கொடையா தூக்கி பிடிச்சிட்டு இருந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிஞ்சது. அந்த மாதிரி சூழல்ல இந்த நீர் சத்து குறைந்தவர்கள் உடனுக்குடன் அந்த இடத்துல மயங்கி விழுந்ததுனால அவர்களை உடனடியாக முதலுதவி கொடுப்பதற்காக அருகில் இருக்கக்கூடிய மருத்துவ முகாம் கொண்டு செல்லப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது வரையிலும் 85க்கும் மேற்பட்டவர்கள் இந்த மயக்கமடைந்திருப்பதாக இந்த மருத்துவ முகாமில் அமைத்து சிகிச்சை கொடுத்து வரக்கூடியவர்கள் ஒரு தகவலாக சொல்லியிருக்கிறார்கள். தொடர்ந்து மயக்கமடைவர்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்காக அவர்களுக்கு தண்ணீர் பாட்டில்கள் வாட்டர் பாட்டிலானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவர்களுடைய நீர் சத்து குறையாமல் பாதுகாப்பதற்காக குளுக்கோஸ் விநியோகிக்கப்பட இருப்பதாகவும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் சார்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கான ஏற்பாடும் செய்திருப்பதாக சொல்லப்படும். முதலாவதாக இப்பொழுது மயக்கமடைந்தவர்களுக்கான சிகிச்சைகள் வழங்கப்படுவதில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் மேலும் அந்த இடத்தில் நகராமல் இருக்கக்கூடியவர்களுக்கு மேலும் மயக்கமடையாமல் அவர்களை பாதுகாக்கிறதுக்காக தண்ணீரை தொடர்ந்து கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டதுதான் சொல்லப்பட்டுச்சு. இது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களே மேடையில் அறிவிச்சார். அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு பிஸ்கெட் பாக்கெட் தண்ணீர் அளந்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து அதுக்கான வாகனங்கள் அந்த பகுதியில் இருக்கிறது. ஆனால் அந்த தண்ணீர் கொடுக்கக்கூடியதுக்கு ஏதுவாகவும் அதுக்கான ஒத்துழைப்பும் கொடுக்கும்படி அவர் இந்த மேடையில பேசும்போது அறிவிப்பா கொடுத்திருந்தாரு.
தொடர்ந்து இந்த சூழல்ல தான் பலர் மயக்கமடைந்த நிலையில் 85க்கும் மேற்பட்டவங்க இதில் மயக்கமடைஞ்சிருப்பதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கப்பட்டாலும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணீர் போதுமானதாக இல்லை என்ற ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. ஒரு நபருக்கு ஒரு பாட்டில் கொடுக்கப்பட்டாலும் அவங்க தொடர்ந்து அந்த வெயிலே உட்கார்ந்து இருக்கிறதுனாலையும் அதே நேரத்தில் கூட்டமா அவர்கள் உட்கார்ந்துருப்பதனாலையும் அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய தட்பவெப்பநிலை இயல்பை விட அதிகமா இருப்பதனால நீர் சத்து மிக வேகமா, அதாவது ஒருவருக்கு சராசரியாக குறையக்கூடிய அந்த நீர் சத்து குறைய வேகத்தை விட இப்ப நீர் சத்து ஒரு உடம்புல வேகமா குறைவதற்கான வாய்ப்பு இருப்பதனால பலருக்கு அந்த தண்ணீரானது போதுமானதா இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லப்படுது. இதன் காரணமா தற்போது அந்த மாநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை நிர்வாகம் தாவேகா நிர்வாகம் சார்பாக மேற்கொள்ளப்பட்டாலும் 85 நபர்களுக்கு மேல தற்போது வரைக்கும் மயக்கமடைஞ்சிருக்கான ஒரு தகவலை அந்த மாநாட்டில் மருத்துவ முகாம்கள் அமைந்திருக்கக்கூடியவர்கள் மூலமாக ஒரு தகவலாக சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து அந்த மயக்கமடைவை தடுப்பதற்கான நடவடிக்கைகளும் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மாநாட்டுக்குள்ள பங்கேற்க வந்திருக்கக்கூடியவர்கள 85க்கும் மேற்பட்டவர்கள் மயக்கம் அடைஞ்சிருப்பதா ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆண் ஒரு பெண் காவலர்கள் உட்பட 85 நபர்களுக்கு மேலவர்களுக்கு மயக்கம் அடைஞ்சு முதலுதவி சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா இதுல நீர் சத்து குறைபாட்டின் காரணமாகவே பலருக்கு இந்த மயக்க நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விக்கிரவாண்டி பகுதியில் இருக்கக்கூடிய வெயிலுடைய தாக்கம் என்பது இயல்பை ஒட்டிய ஒரு வெப்பநிலையாக இருந்தாலும் உணர்வு வெப்பம் இயல்பை விட அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணமாக அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு நீர் சத்து உடம்புல இருந்து வேகமாக குறையும். இதனால அவங்களுடைய உடல்ல நீர் சத்து குறைவதனால ஒரு மயக்க நிலை ஏற்படும் என சொல்லப்பட்டது. இதை ஒரு மிக தீவிரமான உயிருக்கு ஆபத்தான நிலையில கூட ஏற்படுத்தும் என்பதனால அவர்களுக்கு முன்கூட்டியே சிகிச்சை அளிக்கப்பட வேண்டியது ரொம்ப அவசியம் என்பதனாலையும் அங்க மாநாட்டில் பங்கேற்க இருப்பவர்களுக்காக முன்னெச்சரிக்கையாக பல்வேறு இடங்கள்ல மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த முகாம்கள்ல தான் அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை வழங்கப்படுது. மொத்தம் 350 நபர்களுக்கு மேற்பட்ட இந்த மருத்துவ முகாம்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. 25 ஆம்புலன்ஸ்கள் இந்த மருத்துவ முகாம்கள் அருகேவோ அந்த மயக்கமடைந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனை கொண்டு செல்வதற்கும் ஏதுவா ஒரு 25 ஆம்புலன்ஸ்கள் இந்த கட்சியின் சார்பில் தற்போது இந்த நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது போக 500 இடங்கள்ல வாட்டர் டேங்க் வச்சிருக்காங்க. அது மாநாட்டு பந்தலுக்குள்ளேயும் மாநாட்டு பந்தலுக்கு வெளியிலும் 3 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு ஒரு குறிப்பிட்ட இடைவெளிகளுக்கு பிறகாக அந்த தண்ணீர் டேங்க் ஆனது வச்சிருக்காங்க. அதுல தண்ணீரை வச்சிருந்தாலும் வந்திருக்கக்கூடிய மக்கள் அந்த தண்ணீரை குடிச்சதுக்கு பிறகாக அந்த டேங்க்ல மீண்டும் அந்த தண்ணியை ரீஃபில் பண்றது இல்ல, அந்த தண்ணியை மீண்டும் நிரப்புறது இல்ல அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லப்படுது. இதனால தண்ணீர் பிரச்சனை அந்த பகுதியில் பெருமளவில் எழுந்திருக்கிறது. குறிப்பா மாநாடு என்பது 4 மணி அளவில் தொடங்கும் என்ற ஒரு அறிவிப்பை தாவேகா முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இதற்காக வரக்கூடியவர்கள் ஏறக்குறைய ஒரு 11 மணி 12 மணி அளவுல அந்த மாநாட்டுக்கு வருவாங்க என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இந்த மாநாட்டுக்கு வரக்கூடியவர்கள் கட்டுக்கணங்காத எண்ணிக்கையில தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த வண்ணம் இருக்கிறாங்க. குறிப்பா காலையில 5 மணிக்கெல்லாம் இந்த மாநாட்டு பந்தலுக்குள்ளாக அவர் நுழையக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடிந்தது. இதை இந்த மாநாட்டுக்காக பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய தனியார் பாதுகாவலர்கள், இந்த பவுன்சர்ஸ், அவங்க இந்த மாநாட்டுக்குள்ள வரக்கூடியவர்களை தடுத்து அதிகாலை வேளையில நிறுத்தி வச்சிருந்தாங்க. இருந்தாலும் அவர்களுடைய கட்டுப்பாட்டை மீறியும் அந்த பேரிகேட்டை தாண்டி எகிரி குதிச்சு இந்த மாநாட்டு திடலுக்குள்ள அந்த உள்ள சென்றிருந்தாங்க. அந்த சூழல்ல அவங்க அந்த உள்ள காலையில 6 மணில இருந்து இப்போ வரைக்கும் ஏறக்குறைய 6 மணி நேரத்துக்கு மேல அந்த மாநாட்டு பந்தலுக்குள்ளே உட்கார்ந்துருக்காங்க. இந்த வெயிலுடைய தாக்கத்துல அவங்க மயக்கமடைஞ்ச நிலையில அவங்களுக்கு தண்ணீர் தேவைப்படு அதிகமா ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து அவங்களுக்கு தண்ணீருக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி வருவதற்கான நடவடிக்கையும் கட்சி எடுத்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கு.